பிறந்தது ராகம். வணக்கங்க. அவன் அருகில் உடலளவில் இருந்தால்தான் காதலா என்ன? அவள் என்னை விட்டு நீங்கினால் என்ன? அந்த விதியிடம் கூட என்னால் தைரியமாக சொல்ல இயலும். அவளின் உடலை மட்டும்தான் என்னிடமிருந்து நீ பிரித்திருக்கிறாய். அவள் என்னுடன் இருந்தால் கூட என் அருகில் இருக்கும்போது மட்டும்தான் அவளை நினைத்திருப்பேனோ என்னவோ. ஆனால் இன்று அவள் என் மூச்சு, நினைவு, கனவு, இயற்கை என அத்தனையிலும் என்னுடன் வாழ்வதாக ஒவ்வொரு நொடியும் என்ன வைக்கிறதே. நான் இவ்வுலகில் வாழும் வரை என் இதயத்தில் இருப்பதால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்னுடன். அவள் இவனுடன் எவ்வாறெல்லாம் இருந்து இவனை உயிர்ப்பிக்கிறாள் என்று கேட்போம் வாருங்கள். இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்கள், சைடில் இருக்கிற பெல்லைக்கான தட்டி விட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதை பிடிச்சிருந்தா உங்களுடைய கமெண்ட்டை பதிவிடுங்க. உங்களின் பதிலுக்காக காத்திருப்பவள் நான் உங்கள் பவானி. சரி வாங்க போவோம். உயிர்த்தேனடி உன்னால் பாகம் 2. என் இதய கூட்டில் நீ வாசம் செய்வதால்தான் என் மூச்சு காற்று கூட உன் வாசம் வீசுகிறதோ. என் இதய கூட்டில் நீ வாசம் செய்வதால்தான் என் மூச்சு காற்று கூட உன் வாசம் வீசுகிறதோ. கற்றது மூளையின் ஓரத்தில், ஆனால் அவள் பேசிய அத்தனையும் இதயம் முழுவதும். கற்றது மூளையின் ஓரத்தில், ஆனால் அவள் பேசிய அத்தனையும் இதயம் முழுவதும். அவளது நினைவுகளை தாங்கியதால் என் இதயம் பொக்கிச பேழையானதோ. அவளது நினைவுகளை தாங்கியதால் என் இதயம் பொக்கிச பேழையானதோ. உன் நினைவுகளால் மட்டுமே தினம் தினம் உயிர்த்தேனடி நான். உன் நினைவுகளால் மட்டுமே தினம் தினம் உயிர்த்தேனடி நான். நான் வாங்கி வைத்த பூச்சரம் காய்ந்து போனது என்று வருத்தப்படுவதா? இல்லை, என்றும் அவள் உனக்கு இல்லை என்று உன் மீது ஒட்டி உறவாடி சிரிக்கும் பூ மாலையை பார்த்து வருந்துவதா? பதில் சொல்லடி என் கண்ணே. நான் வாங்கி வைத்த பூச்சரம் காய்ந்து போனதென்று வருத்தப்படுவதா? இல்லை, என்றும் அவள் உனக்கு இல்லை என்று உன் மீது ஒட்டி உறவாடி சிரிக்கும் பூ மாலையை பார்த்து வருந்துவதா? பதில் சொல்லடி என் கண்ணே. என்னை விட்டு உடலளவில் பிரிந்து சென்றாலும் நினைவால் இன்னும் என்னுள் வாழ்ந்து என்னையும் வாழ வைப்பது உன் நினைவு மட்டும்தான் என்று உன்னிடம் சொல்வதை என் அருகில் இருந்து கேட்பாய்தானே கண்ணே. என்னை விட்டு உடலளவில் பிரிந்து சென்றாலும் நினைவால் இன்னும் என்னுள் வாழ்ந்து என்னையும் வாழ வைப்பது உன் நினைவு மட்டும்தான் என்று உன்னிடம் சொல்வதை என் அருகில் இருந்து கேட்பாய்தானே கண்ணே.